ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உப்புக்காரம் சமையல். நான் உங்கள் தேன்மொழி. இன்னைக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்குல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நார்ச்சத்து, புரதச்சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே இருக்கு. நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்குரிய தன்மைகளும் இந்த கிழங்குல இருக்கு. இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான உணவா இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்லாம். காரக்குழம்போடு சாப்பிடுங்க. இது இந்த ஸ்வீட்னஸோடு இருக்குமா, ஸோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்க இட்லி பாத்திரத்தில் போட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு வேக வைக்க வேண்டாம். குக்கரில் போட்டு வேக வைக்கக்கூடாது. எப்பயுமே சக்கரவள்ளி கிழங்க ஸ்டீம் பண்ணி தான் எடுக்கணும். கிழங்குல இருக்க தொலிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன மசாலாஸ் என்னென்னலாம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கலாம். அந்த கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம முந்திரி சேர்க்குறோன்னா அந்த முந்திரியோட அந்த சக்கரவள்ளி கிழங்க சாப்பிடும் போது நல்லா இருக்கும். அதனால தான் கிரன்ச்சியாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். பரட்டி விட வேண்டாம். இப்போவே அதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா கிழங்கோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேங்காவும் அந்த நம்ம போட்ட சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா அந்த கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் உடச்சி விடலாம். நல்லா இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணணும். நல்லா கிழங்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கடலெண்ணெய், அந்த காரம், சக்கரவள்ளி கிழங்குல இருக்க இனிப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை லஞ்சுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.